ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான பெப்பர் சிக்கன் தான் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அதை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு சிக்கன் வந்து ஹாஃப் குக் ஆனதும் அதில் வந்துட்டு 1/2 ஸ்பூன் பெப்பரு, 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ரெண்டையும் சேர்த்து ரெசிபிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சிக்கன் வேக வச்சுட்டு தண்ணி ட்ரை ஆனதும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பபாய், டேக் கேர்.